நிறைய பேருக்கு இன்றைக்கு வறட்டு இரும்பல், இப்படியே செய்து கொண்டிருப்பார்கள். பேசிக்கொண்டே இருப்பார்கள். 2 வார்த்தை பேசி முடித்தவர் அப்படின்வாங்க. ஒரே வேலைதான். கடுகு, அதை கையில் வைத்துக் கொள்ளுங்கள், கையிலேயே நசுங்கிவிடும். இல்லை என்றால் ஏதாவது ஒரு இதை வைத்து இடித்துக் கொள்ளுங்கள். ஒரு அரை தேக்கரண்டி கடுகு, ஒரு தேக்கரண்டி நல்ல தேன், இரண்டையும் குழப்பி நக்கி சாப்பிட்டு விடுங்கள். ஒரே வேலை செய்யுங்கள், இந்த வறட்டு இருமல் போய்விடும்.